हेलो स्टूडेंट्स नम्बर प्रीवियस क्लास पाँ एक्सरसाइज 3.2 पाँ मैम सो 3.2 वह फा कंप्लीट पड़िया होम वर्क नहीं एक्सरसाइज 3.3 पाकलो कंटिन्यूशन एलसीएम जीसीडी फाइंड पड़ेदा ओकेवा एक्सरसाइज 3.3 बुक पेज नंबर 97 पांग फर्स्ट सम पांग एक्सरसाइज 3.3 पेज नंबर 97 फर्स्ट सम पांग Find LCM and GCD and verify f of x cross into g of x is equal to LCM into GCD. अभी तुम देखा होगा। So ना मैंने कंडर बढ़ी क्यों? LCM और GCD बस कंडर बढ़ चुके हो। आज का प्रो verify that अभी इन तंदर इधरे f of x से दिन पतिंग ना इन द फर्स्ट एक्सप्रेशन, g of x से दिन पतिंग ना इन द सेकेंड एक्सप्रेशन। इधर एंडो ना हम मल्टीप्लाई पन्ना मोड़ो। ना हम LCM GCD कांडे पुछल पड़ला आधे रेंडो मल्टीप्लाई पन्ना रेंडो इक्वल आधा वरो अभी इन सोलिट कांगा सिरिया। आधे ना हम वेरीफाई पन्ना सोल रांगा। सो आधा ना हम इन द समला पाक परो। सो फर्स्ट पारंगा सोल्यूशन। ना हम फर्स्ट एन्ना पन्नो LCM कंडुपिडिक्कणुमा LCM GCD कंडुपिडिक्कणुमा अदुक्कु एन्ना पण्णुवोम् 21 वंदु फर्स्ट इतना इत वो प्राइम फैक्टरसेशन पड़ोम 21 21 पाती थ्री टेबल पड़ना थ्री टेबल एव्वो टाइम्स वो पाती सेवन टाइम्स वो ओकेवा सेवन टेबल पटा वन अभी थर्टी फाइव थर्टी फाइव फर्स्ट फाइव टू टेबल वर्द थ्री टेबल वर्द फाइव टेबल वर्मा सो फाइव पट्टी सेवन टाइम्स सेवन टेबल पट्टी इत वन टाइम्स वो सो फर्स्ट ट्वेंटी वन एक्स स्क्वायर वाई इज ईक्वल टू एना वन 3 into 7 x square y அப்படியே எழுதிக்கோங்க x square y அது மாதிரி 35 xy square க்கு என்ன வந்திருக்கு 35 x y square is equal to 5 into 7 x y square னு வந்திருக்கா நமக்கு ஓகேவா சோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம LCM எடுக்கலாமா LCM எப்படி கண்டுபிடிப்போம் ரெண்டுக்கு காமனா இருக்குறதுல ஃபர்ஸ்ட் எழுதிப்போமா எது எது காமனா இருக்கு 7 7 காமனா இருக்கா सो फर्स्ट सेवन एलिप नेक्स्ट एलसीएम लोएस्ट अब लीस्ट सरिया एलसीएम लीस्ट कॉमन मल्टिपल लीस्टा नाम हाईएस्ट पवर ओकेवा लीस्ट हाईएस्ट पवर सो सेवन एक्स स्क्वायर एक्स सो हाईएस्ट पवर पाती एक्स स्क्वायर सो एक्स स्क्वायर इं वाई वाई स्क्वायर हाईएस्ट पवर पाती वाई स्क्वायर सो नम वाई स्क्वायर बैलेंस एन पाती थ्री फाइव कड़स थ्री इंटू फाइव ओकेवा सो इतो नेक्स्ट जीसीडी पांग जीसीडी एपड़ना कामन मटम नाम सरिया कामन मटमेंटो इमन पाती सेवन ओकेवा सेवन कामन इंटू जीसीडी जीसीडी ग्रेटस्ट कामन डिवाइसर सो इत ग्रेटस्ट सो इत ना पापो लोयस्ट पवर पापो लोयस्ट पवर ओकेवा लीस्ट हाईएस्ट पापो ग्रेटस्ट लोयस्ट पापो ऑपोजिट ओकेवा चिन्नदा परिये पवर पापो ग्रेटस्ट पेरसन अर्थम सो ग्रेटस्ट लोयस्ट पवर पापो ओकेवा सर सेवन एक्स स्क्वायर एक्स पाती लोयस्ट पवर एक्स ओकेवा into y லிய y ஸ்கொயர் லிய எது லோயஸ்ட் பவர்னு பாத்தீங்கன்னா y புரிஞ்சதா இப்போ நம்ம LCM GCD யும் கண்டுபிடிச்சாச்சா சோ இது மல்டிப்ளை பண்ணி எழுதிக்குங்க 3 5 ஆ 15 15 into 7 நமக்கு என்ன வரும் 15 into 7 105 வருது சோ 105 இங்க என்ன இருக்கு x ஸ்கொயர் y ஸ்கொயர் எழுதிட்டேன் சோ இது நம்ம ஒண்ணுமே பண்ணவேனா அப்படியே இருக்கட்டும் சரியா இப்போ நம்ம LCM கண்டுபிடிச்சாச்சு GCD கண்டுபிடிச்சாச்சு நெக்ஸ்ட் எதை வெரிஃபை பண்ண சொல்லிருக்காங்க f(x) g(x) LCM GCD நம்ம வெரிஃபை பண்ணனும் அது பண்ணலாமா என்ன பண்ணனும் f(x) g(x) LCM GCD ன்னு பண்ணனும் f(x) நமக்கு என்ன இருக்கு ஸ்பெஷல் f(x) என்ன 21 x ஸ்கொயர் y இருக்கா so 21 x square y f of x into g of x என்ன பாத்தீங்கனா 35 x y square 35 x y square is equal to lcm நமக்கு என்ன வந்திருக்கு lcm பாருங்க 105 x square y square வந்திருக்கா 105 x square y square into gcd என்ன வந்திருக்கு 7 x y வந்திருக்கு
7x5 நம்ம மல்டிப்ளை தான் பண்ண போறோம் இப்போ 21 into இதுவும் கான்ஸ்டன்ட்டா மல்டிப்ளை பண்ணிக்கலாம் 21 into 35 நமக்கு என்ன வருது 21 into 35 735 வருது இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணா சோ 735 இந்த வேரியபிள்ஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த பவர் 2 இருக்கு இங்க பவர் 1 இருக்கு சோ மல்டிப்ளை பண்ணும்போது பவர்ஸ் ஆட் பண்ணிக்கலாமா சோ x கியூப் வரும் அதே மாதிரி இங்க y கியூப் வரும் இங்க பவர் 1 இருக்கு இங்க பவர் 2 இருக்கு மல்டிப்ளை பண்ணும்போது பவர் ஆட் ஆயிடும் 1 + 2 3 னு வந்துரும் ஈக்குவல் டு அதே மாதிரி 105 into 7 என்ன வருதுன்னு பாருங்க 105 into 7 அது 735 தான் வருது மல்டிப்ளை பண்ணா சோ 735 இங்க பவர் ஆட் பண்ணா x பவர் 3 வருது இது ரெண்டா இது பண்ணா மல்டிப்ளை பண்ணா x y பவர் 3 வருது சோ இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கா நமக்கு f(x) g(x) lcm gcd சோ ஹென்ஸ் வெரிஃபைட் அவ்வளவுதான் சம் சோ இது ரெண்டு எக்ஸ்பிரஷன் மட்டும் தான தந்திருக்காங்க f(x) g(x) ங்கற ரெண்டு எக்ஸ்பிரஷன் மட்டும் தான் தந்திருக்காங்க சோ இந்த சம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஈக்குவலா தான் வரும் மல்டிப்ளை பண்ணும்போது சரியா அன்ஈக்குவலா வராது ஈக்குவலா தான் வரணும் ஓகேவா புரிஞ்சதா இது சோ இப்போ நம்ம செகண்ட் சப் டிவிஷன் பாப்போம் இப்போ செகண்ட் சப் டிவிஷன்ல பாத்தீங்கன்னா x³ -1 x + 1 x³ x³ + 1 ன்னு தந்திருக்காங்களா சோ இது வந்து செகண்ட் சப் டிவிஷன் நம்ம எழுதும்போதே பிரிச்சு எழுதிக்கலாமா தனித்தனியா ஓகேவா சோ அப்படி எழுதுமோ ஃபர்ஸ்ட் என்ன f(x) எழுதுவோம் சொல்யூஷன் f(x) என்ன எழுதலாம் இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் எழுதலாம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் என்ன x³ -1 x + 1 நெக்ஸ்ட் g(x) g(x) என்ன இருக்கு x³ +1 சோ இதுக்கு நம்ம என்ன பண்ணானா ஃபார்முலா இருக்கு இதுக்கு அந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணி தான் நம்ம இது கண்டுபிடிக்க போறோம் இங்க x³ இருக்கு -1 இருக்கா சோ 1 நம்ம 1³ னு எழுதிக்கலாமா 1³ னு எழுதினாலும் 1 தான் 1 னு எழுதினாலும் 1 தான் சோ 1 ஐ எவ்வளவு தடவை போட்டு மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு 1 தான் வர போகுது சோ நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா என்ன இருக்கு x³ -1³ சோ நம்ம என்ன பண்ணலாம் a³ -bங்கற ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா a - b a² + ab ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வரும் இது வந்து ஃபார்முலா நெக்ஸ்ட் a³ + b³ ஈக்குவல் டு அது a + b இதனோட ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா a + b a² - ab + b² னு வரும் ஓகேவா சோ இங்க பாருங்க ஃபர்ஸ்ட் a - b னு இருக்கும்போது நமக்கு இந்த இடத்துல a - b வரும் இங்க என்ன இருக்கோ அத இங்க ஃபர்ஸ்ட் டம்ல வரும் a³ - b³ இருக்கா சோ இந்த இடத்துல a - b வரும் உள்ள எல்லாம் ப்ளஸ் வரும் a² + ab + b² னு வரும் இங்க a³ + b³ இருக்கா சோ இங்க a இங்க ப்ளஸ் இருக்கா சோ அத இந்த ஃபர்ஸ்ட் டம்ல வரும் a + b a-b இருக்குன்னா a-b இங்க a+b இருக்குன்னா a+b ஓகேவா இங்க ப்ளஸ் வந்துச்சுன்னா உள்ள இந்த இடத்துல மைனஸ் வரும் a² - ab + b² வரும் சரியா சோ இத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ரெண்டு ஃபார்முலாவும் இத தான் இங்க யூஸ் பண்ண போறோம் சோ ஃபர்ஸ்ட் நம்ம f(x) எடுத்துக்கலாம் f(x) பாருங்க x³ - 1³ இருக்கா சோ இது x வந்து a³ - b³ இருக்கா அந்த ஃபார்முலா இருக்கா சோ இந்த ஃபார்முலால நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் பண்ணோம்னா என்ன வரும் ஏ மைனஸ் பி பதிலாக என்ன வரும் எக்ஸ் மைனஸ் 1 வரும் இங்கே என்ன இருக்கு a² இருக்கு ஏக்கு பதிலாக என்ன இருக்கு எக்ஸ் இருக்கா ஸோ x² ப்ளஸ் ஏபினா 1 ஏனா எக்ஸ் பினா 1 ஸோ வெறும் எக்ஸ் தான் வரும் எக்ஸ் இன்ட்டு 1 வரும் நம்ம எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம் ப்ளஸ் b² 1² நம்மளுக்கு 1 தான் இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கு எக்ஸ் ப்ளஸ் 1 இங்கே ஒரு டேர்ம் இருக்கா ஸோ அதை எழுதிக்கோங்க எக்ஸ் ப்ளஸ் 1 நெக்ஸ்ட் g(x) பாருங்க g(x) அதே மாதிரி தான் இங்கே மைனஸில் இருக்கு ஸோ இங்கே என்ன இருக்குது ப்ளஸ் x³ ப்ளஸ் 1 இருக்கா ஸோ இது 1 வந்து இந்த 1³ நம்ம எழுதிக்கலாமா ஸோ a³ ப்ளஸ் b³ன்ற ஃபார்முலாவில் இருக்குது ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாமா அப்போ இங்கே என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா a ப்ளஸ் பி எக்ஸ் ப்ளஸ் 1 அதே மாதிரி x² இங்கே வந்து மைனஸ் எக்ஸ் வரும் சரியா இங்கே மைனஸ் இருக்கா ஸோ மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் b² பதிலாக ப்ளஸ் 1 ஓகே அவ்வளோதான் இது முடிஞ்சு f(x) g(x) கண்டுபிடிச்சாச்சா இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம் எல்சிஎம்னா என்ன பண்ணுவோம் ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறது ஃபஸ்ட் எழுதிக்கலாமா ரெண்டுக்கும் காமனாக என்ன இருக்குன்னா எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கு ஸோ எக்ஸ் ப்ளஸ் 1 ஃபஸ்ட் எழுதியாச்சு நெக்ஸ்ட் காமனாக இல்லாததெல்லாம் எழுதிக்கலாம் நெக்ஸ்ட் என்ன இருக்குது எக்ஸ் மைனஸ் 1
இங்க x ஸ்கொயர் பிளஸ் x பிளஸ் 1 இருக்கு இங்க என்ன இருக்கு x ஸ்கொயர் மைனஸ் x பிளஸ் 1 இருக்கு சோ எல்சிஎம் கண்டுபிடிச்சாச்சு நெக்ஸ்ட் ஜிசிடி ஜிசிடினா காமனா இருக்குறது மட்டும் தான் எழுதும் காமனா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா x பிளஸ் 1 மட்டும் தான் இருக்கு வேற எதுவுமே இல்ல நமக்கு ஓகேவா இதெல்லாம் வேற வேறயா இருக்கு இங்க மைனஸ் இருக்கு இங்க பிளஸ் இருக்கு சோ இது இதெல்லாம் வேற வேற காமனா x பிளஸ் 1 இங்க இருக்கு இங்க இருக்கு சோ ஜிசிடி எழுதியாச்சு நெக்ஸ்ட் நாம என்ன பண்ணப் போறோம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் வெரிஃபை பண்ணுவோமா f of x into g of x is equal to lcm into gcd னு பண்ணுவோமா ஓகேவா சோ நான் ஃபர்ஸ்ட் இது எடுத்துக்கறேன் இல்ல இல்ல ஈக்குவேஷன் பெருசா இருக்கனால நான் தனி தனியா எடுத்துக்கறேன் f of x into g of x நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கறேன் f of x into g of x நம்ம f of x என்னன்னு பாருங்க क्वेश्चनல f of x என்ன x cube minus 1 x plus 1 ஓகேவா into g of x என்ன நமக்கு x cube plus 1 இது வந்து நம்ம g of x ஓகேவா சோ இது வந்து நான் ஈக்குவேஷன் 1 ன்னு வச்சிட்டேன் இது ஒண்ணுமே பண்ணல இது அப்படியே வச்சிட்டேன் ஈக்குவேஷன் 1 ன்னு சோ நெக்ஸ்ட் என்ன பண்றோம் LCM உம் GCD உம் மல்டிப்ளை பண்ணோம் LCM into GCD equal to நமக்கு LCM என்ன வந்திருக்குன்னு பாருங்க LCM என்ன வந்திருக்கு x plus 1 x minus 1 என்ன x plus 1 x minus 1 நெக்ஸ்ட் x square minus x plus 1 இங்க இருக்கா x square minus x plus 1 x square plus x plus 1 x square plus x plus 1 ஓகேவா இது வந்து நம்ம LCM into GCD என்ன வந்திருக்கு நமக்கு வெறும் x plus 1 மட்டும் தான் வந்திருக்கு into GCD நமக்கு வெறும் x plus 1 சோ இது மல்டிப்ளை பண்றதுல நம்ம ஒவ்வொரு டம்மா பண்ணிட்டு இருந்தா அது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் சோ இது என்ன பண்ணலாம்னு பாருங்க இந்த x plus 1 உம் இதுவும் இதுவும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன ஃபார்முலால வருது a cube plus b cube ஃபார்முலால வரும் இதையும் இதையும் கம்பேர் பண்ணோம்னா அதே மாதிரி இத ரெண்டும் கம்பேர் பண்ணோம்னா a cube minus b cube ஃபார்முலால வரும் ஓகேவா சோ இங்க முன்னாடி ஃபார்முலா எழுதி இருக்கேன் அத நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க ए माइनस बी வந்துட்டே இந்த இடத்துல ப்ளஸ் வரும் சோ இங்க x minus 1 வந்துச்சுனா இந்த இடத்துல ப்ளஸ் வந்திருக்கா சோ இது ரெண்டும் நான் கம்பேர் பண்றேன் a² ab 1 அதே மாதிரி இது ரெண்டும் நான் கம்பேர் பண்றேன் அப்படி கம்பேர் பண்ணும்போது என்ன இது எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா x³ 1³ ஓகேவா சோ இது ரெண்டும் கம்பேர் பண்ணோம்னா x³ 1 னு எழுதலாம் பேலன்ஸ் என்ன இருக்கு x + 1 இது வந்து 2 னு வெச்சுக்கோங்க இந்த ஈக்குவேஷன் வந்து 2 சோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் கம்பேர் பண்ணுங்க ஒரே மாதிரி தான் வரும் இங்கே x cube minus 1 இருக்கு இங்கே x cube minus 1 இருக்கு இங்கே x cube plus 1 இருக்கு இங்கே x cube plus 1 இருக்கு x plus 1 இருக்கு x plus 1 இருக்கு சோ இதெல்லாம் கரெக்டா இருக்கா நமக்கு இது பிளேஸ் சேஞ்ச் ஆயிருந்தாலும் பரவாயில்ல நம்ம எப்படி போட்டாலும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு சேம் தான் சேமா தான் வரும் ஓகேவா சோ ஃப்ரம் 1 அண்ட் 2 LHS is equal to RHS னு எழுதிக்கோங்க நமக்கு இது ஈக்குவலா வந்துச்சு தேர் ஆர் ஈக்குவல் தே ஆர் ஈக்குவல் ஓகேவா முடிஞ்சது இதோட நம்ம செகண்ட் சப்டிவிஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட் தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா ஸோ நான் தேர்ட் சப்டிவிஷன்ல எப்படி ஃபேக்டரைஸ் பண்றதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் இந்த சம் நீங்களா ஒர்க் அவுட் பண்ணணும் ஓகேவா ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கா எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணலான்னு பாருங்க இது நம்ம காமனாக எடுத்துக்கலாம் இங்கேயும் எக்ஸ் இருக்கு இங்கேயும் எக்ஸ் இருக்கு இங்கேயும் ஒய் இருக்கு இங்கேயும் ஒய் இருக்கா ஸோ இது ரெண்டுல இருந்து எக்ஸ் ஒய் காமனாக எடுக்கலாமா எக்ஸ் ஒய் காமனாக எடுத்தால் நம்மளுக்கு என்ன வரும் ஒரு எக்ஸ் நம்மளுக்கு வெளியே வந்துடுச்சு பேலன்ஸ் ஒரு எக்ஸ் இருக்கும் இங்கே ஒரு ஒய் வெளியே வந்துடுச்சு ஸோ ஒய் வராது ப்ளஸ் அதே மாதிரி எக்ஸ் வெறும் எக்ஸ் இருக்கா ஸோ எக்ஸை வெளியே எடுத்துட்டு எக்ஸ் வராது இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்கா ஸோ ஒரு ஒய் உள்ளே இருக்கும் இதுதான் எக்ஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் அதே மாதிரி ஜி ஆஃப் எக்ஸ் பாருங்க ஜி ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒயின் இருக்கு ஸோ ஜி ஆஃப் எக்ஸில் காமனாக வெளியே ஃபேக்ட்ரிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸை மட்டும்தான் காமனாக வெளியே எடுக்க முடியும் எக்ஸ் இன்ட்டு இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒயின் வரும் ஓகேவா ஸோ நான் எஃப் ஆஃப் எக்ஸ் நம்மளுக்கு என்ன இது வந்து ஜி ஆஃப் எக்ஸ் ஃபேக்ட்ரிஸ் பண்ணி வச்சுட்டேன் எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம ஃபேக்ட்ரிஸ் பண்ணும்போது என்ன கிடச்சிருக்குன்னு பாருங்க எக்ஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒயின் இருக்கு ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்சிஎம்மும் ஜிசிடியும் எடுக்கணும் அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நான் ப்ரீவியஸ் சம்ஸ்லேயும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன் ஸோ அதை நீங்கள் எடுத்து இது சம் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணணும் ஸோ ஃபேக்டரைசேஷன் இவ்வளோதான்
ஸோ நீங்கள் செகண்ட் ஃபஸ்ட்டில் தேர்ட் சப்டிவிஷன் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். ஆன்சர் வரலினா சொல்லுங்கள், நான் எகெயின் இன்சன் சொல்லித்தரேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு செகண்ட் சம்க்கு போகலாமா? ஸோ இப்போ செகண்ட் சம் பாருங்கள். செகண்ட் சம்மில் என்ன தந்திருக்காங்க, ஃபைண்ட் த எல்சிஎம் ஆஃப் ஈச் ஆஃப் த ஃபாலோயிங் பாலினாமியல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அவங்க பாலினாமியல்ஸ் தந்திருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் ஏ மைனஸ் டுவெல் கமா ஏ ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் ஏ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு தந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு வச்சுக்கலாம், இதை வந்து ஜி ஆஃப் எக்ஸ்னு நம்ம வச்சுக்கலாம். ஜிசிடி என்ன தந்திருக்காங்கன்னா ஏ மைனஸ் டூன்னு தந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ஃபைண்ட் த எல்சிஎம் தந்திருக்காங்க. எல்சிஎம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் போட்டோவில், ஃபஸ்ட்டு சம் போட்டோவில் எக்ஸைஸ் 3.3 ஃபஸ்ட் சம்மில் நம்ம என்ன ஒரு ஃபார்முலா எழுதியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, கண்டுபிடிச்சிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு ஜிசிடி, கேபிட்டல் ஜி வரும், ஜிசிடி. ஓகேவா? இதுதானே ஃபஸ்ட் சம்மில் ஃபார்முலா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, ஜி ஆஃப் எக்ஸ் இருக்குது, ஜிசிடியும் தந்துட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம் மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைட் கொண்டு போய்க்கலாமா? ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் டிவைடட் பை இந்த மல்டிப்ளிகேஷன் இருக்க ஜிசிடி இன்சைட் வந்துச்சுன்னா டிவைடடாக போயிருமா, இஸ் ஈக்குவல் டு எல்சிஎம். ஸோ இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம் இந்த சம்மில். ஓகேவா? ப்ரீவியஸ் சம்மில் போட்ட ஃபார்முலா வச்சு செகண்ட் சம் போட போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நீங்கள் எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்னென்னு எடுத்துக்கலாம், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் ஏ மைனஸ் டுவெல்ன்னு இருக்கா. ஸோ இதை நம்ம ஃபேக்டரிஸ் பண்ணலாமா? ஃபேக்டரிஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும், இந்த மைனஸ் டுவெல் இருக்குது, இந்த மைனஸ் டுவெல் எழுதிட்டு இங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன சைன் இருக்குது, ப்ளஸ். ஸோ ப்ளஸ் போட்டாச்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ஸோ டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோமா, மைனஸ் பண்ணுவோமா. ஸோ மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபோர். ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் டுவெல் வரணும், மைனஸ் பண்ணால் ஃபோர் வரணும்னா சிக்ஸ் டூ ஜார் போடலாமா, சிக்ஸ் டூ ஜார் டுவெல். சிக்ஸில் டூ பேஸ்ட்டாக ஃபோர் வந்துடும் நம்மளுக்கு. ஓகேவா? ஸோ இது எப்படி எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி எழுதலான்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, ஏ மைனஸ் சாரி ஏ ப்ளஸ் சிக்ஸ் ஏ மைனஸ் டூன்னு இருக்கு. எழுதலாமா, ஏ ப்ளஸ் சிக்ஸ் ஏ மைனஸ் டூ. ஓகேவா? ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் ஜி ஆஃப் எக்ஸ் பாருங்கள். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன தந்திருக்காங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் ஏ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு இருக்கா ஜி ஆஃப் எக்ஸு. ஸோ இதை அதே மாதிரி ஃபேக்டரைசேஷன் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும், இங்கே என்ன இருக்குது, சிக்ஸ் இருக்குது, ப்ளஸ் சிக்ஸ் இருக்குது, இங்கே வந்து மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் கொடுக்கல, இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ஸோ ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரணும், ஃபைவ் வரணும். ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸில் ஆட் பண்ணால் ஃபைவ்னால் த்ரீ டூ ஜார் போடலாமா, த்ரீ டூ ஜார் சிக்ஸ். இது ரெண்டும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு மைனஸ் ஃபைவ் வந்துடும். ஸோ இது எப்படி எழுதலாம், ஜி ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் டூ. இப்படி எழுதிக்கலாமா? ஓகே, புரிஞ்சுதா? இது ரெண்டும் ஃபேக்டரைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு ஃபார்முலா சொன்னோம்ல, எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா முன்னாடி தானே டிரைவ் பண்ணி வச்சுருந்தோம். எல்சிஎம் இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ் இன்டு ஜி ஆஃப் எக்ஸ் டிவைடட் பை ஜிசிடி. இந்த ஃபார்முலா தூக்கி இங்கே எழுதிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வேல்யூஸ் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணால் போதுமா? எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு என்ன வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், ஏ ப்ளஸ் சிக்ஸ் இன்ட்டு ஏ மைனஸ் டூ இதுக்கு இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் என்னது, ஏ மைனஸ் த்ரீ இன்ட்டு ஏ மைனஸ் டூ. ஓகேவா? ஸோ முடிஞ்சுது. ஜிசிடி என்ன கொஷின்ல பார்த்தீங்கன்னா ஜிசிடி என்ன தந்திருக்காங்கன்னா ஏ மைனஸ் டூன்னு தந்திருக்காங்க. சரியா? ஸோ ஏ மைனஸ் டூ ஜிசிடி. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ இந்த ஏ மைனஸ் டூ இந்த ஏ மைனஸ் டூ நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் சிக்ஸ் இருக்குது, ஏ மைனஸ் த்ரீ இருக்குது, ஏ மைனஸ் டூ இருக்குது. நம்ம எல்சிஎம் இதுதான் நம்மளோட எல்சிஎம். ஸோ ஃபஸ்ட் சம் இதோட ஓவர். எல்சிஎம் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இது மல்டிப்ளையெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இப்படியே விட்டுருங்க. ஏ ப்ளஸ் சிக்ஸ் ஏ மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் டூ. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் சம் இதோட ஓவர். நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட் இதுலேயே செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? இப்போ இதில் செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் டுவெண்ட்டி செவன் ஏ க்யூப் எக்ஸ் கமா எக்ஸ் மைனஸ் த்ரீ ஏ ஸ்கொயர் 3a whole square whose GCD is x minus 3a ன்னு தந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ சொல்யூஷன் ஃபஸ்ட்டு போடலாம். சொல்யூஷன் ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், ஃபஸ்ட் எக்ஸ்பிரஷன் எடுத்துக்கலாம்.
f of x is equal to x power 4 minus 27 a cube x. அதே மாதிரி g of x என்ன நமக்கு x minus 3a whole square. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் f of x வந்து நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணிக்கலாம். f of x is equal to என்ன இருக்குது, x power 4 minus 27 a cube xன்னு இருக்கா. ஸோ இது நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுலேருந்து காமனாக எது எடுக்கலான்னு பாருங்க. இது ரெண்டுலேருந்து நம்ம எக்ஸை காமனாக எடுத்துக்கலாமா? எக்ஸை வெளியே காமனாக எடுத்தோம்னா இங்கே என்ன வந்துடும்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் க்யூப் வரும். எக்ஸ் பவர் ஃபோர்லேருந்து ஒரு எக்ஸ் வெளியே போயிடுச்சுன்னா எக்ஸ் க்யூப் வந்துருமா, மைனஸ் 27 ஏ க்யூப். இது எக்ஸ் வராது, ஸோ எக்ஸை காமனாக வெளியே எடுத்துட வராது. இப்படி இருக்கா? ஸோ எக்ஸை இன்ட்டு எக்ஸ் க்யூப். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் க்யூபு இங்கேயும் ஏ க்யூப் இருக்குது. ஸோ 27 ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், 3 க்யூப் வரும். இது வந்து 9 டைம்ஸ் வரும் 3 டேபிளில். 3 மறுபடியும் 3 டேபிளில் போட்டோம்னா 9 வந்து 3 டைம்ஸ் வரும், 3 வந்து 1 டைம்ஸ் வரும். ஸோ 27 நம்ம எப்படி எழுதலாம், 3 க்யூப்னு எழுதலாமா? 3 டைம்ஸ் 3 இருக்கா, 1, 2, 3 டைம்ஸ் இருக்கா? ஸோ 3 க்யூப்னு எழுதலாமா? 27 எப்படி எழுதிக்கலாம், 3 க்யூப் ஏ க்யூப்னு எழுதிக்கலாமா? ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் எக்ஸ் க்யூப் மைனஸ் 3a ஹோல் க்யூப். ஓகேவா? அப்போ இந்த க்யூப் பார்த்தீங்கன்னா இந்த 3க்கும் வரும், இந்த ஏக்கும் வரும். ஓகேவா? அதான் நான் ஹோல் க்யூப் போட்டிருக்கேன். இந்த ப்ராக்கெட் போட்டு தான் நம்ம க்யூப் போடணும், இல்லையா இது தப்பு. சரியா? இங்கே ஓப்பன் பண்ண ப்ராக்கெட்டுக்கு இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், இது என்ன ஃபார்முலா இருக்குது, ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப் பி க்யூப்ங்கிற ஃபார்முலா இருக்கா? அது என்ன நம்மளுக்கு, ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப் இஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் பி, ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா? எக்ஸ்டெண்ட் பண்ண என்ன வரும்னு பாருங்கள். இது வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம், ஈக்குவல் டு இங்கே முன்னாடி எக்ஸ் இருக்குது. ஸோ அந்த எக்ஸை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. பெரிய ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி ஏ மைனஸ் பி, ஏங்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்குது, எக்ஸ் இருக்குது. மைனஸ் பிங்கிற இடத்துல என்ன இருக்குது, 3a. இப்போ எக்ஸ் மைனஸ் 3a இன்ட்டு ஏ ஸ்கொயர் என்ன நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி என்ன, ஏ வந்து எக்ஸு பி வந்து 3a. அப்போ 3ax ப்ளஸ் பி ஸ்கொயர் என்னென்னா 3a ஸ்கொயர். சரியா? ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே எக்ஸ் இருக்கும் அப்படியே, எக்ஸ் மைனஸ் 3a, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3ax ப்ளஸ் 3 ஸ்கொயர்னா நம்மளுக்கு 9, ஏ ஸ்கொயர் வந்துடும் 9 ஏ ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இதுதான் உங்களோட எஃப் ஆஃப் எக்ஸ். நெக்ஸ்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ். ஜி ஆஃப் எக்ஸ் என்னென்னா, எக்ஸ் எக்ஸ் மைனஸ் 3a தான் ஹோல் ஸ்கொயர்னு இருக்கா? எக்ஸ் மைனஸ் 3a தான் ஹோல் ஸ்கொயர். ஸோ நீங்கள் இது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா இல்லை, எக்ஸ்பேண்ட் பண்ண வேணாம், இதை அப்படியே வச்சிடலாம் ஜி ஆஃப் எக்ஸை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணுமா? ஸோ எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருக்கேன், எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் டிவைடட் பை ஜிசிடின்னு சொல்லியிருக்கேனா? ஸோ எல்சிஎம் இஸ் ஈக்குவல் டு நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வந்திருக்கு, எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 3a என்ன வந்திருக்கு, எக்ஸ் க்யூ ப்ளஸ் 3ax ப்ளஸ் 9a ஸ்கொயர் வந்திருக்கா? எக்ஸ் க்யூ, சாரி எக்ஸ் ஸ்கொயர் தானே வரும், எக்ஸ் ஸ்கொயர் வரும், இல்லை ஏ ஸ்கொயர் தானே இருக்குது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் வரும், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3ax ப்ளஸ் 9a ஸ்கொயர். இப்போது இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் என்னென்னா, ஜி ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குது, எக்ஸ் மைனஸ் 3a தான் ஹோல் ஸ்கொயர். எக்ஸ் மைனஸ் 3a தான் ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை ஜிசிடி. நம்மளுக்கு என்ன தந்திருக்காங்க க்வெஸ்சனில், எக்ஸ் மைனஸ் 3a, எக்ஸ் மைனஸ் 3a. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3a இருக்குது, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3a இருக்குது. ஸோ எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குனால நம்ம அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது இதையும் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படி கேன்சல் பண்ணிட்டோம்னா நமக்கு பேலன்ஸ் என்ன இருக்குது, எல்சிஎம்ல எக்ஸ் இன்ட்டு இதை வந்து கொண்டு வந்துருக்கேன், எக்ஸ் மைனஸ் 3a தான் ஹோல் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3ax ப்ளஸ் 9a ஸ்கொயர். ஓகேவா? இதோட நம்மளுக்கு செகண்ட் சம் முடிஞ்சுது. செகண்ட் சம்மில் ஃபஸ்ட் சப்டிவிஷனும் செகண்ட் சப்டிவிஷனும் நானே போட்டேன். ஓகேவா? ஸோ இதோட செகண்ட் சம் ஓவர்.
फर्स्ट सेम थर्ड सब डिविजन मैं होंम वर्क मैं कंप्लीट पड़ी सो इतना डाउट कमेंट पड़ूंगू।